இது என்ன அழகா இருக்குது. இது எப்படின்னா இது வந்து கெஃப் ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய கேட்டகரி பார்த்துட்டீங்கன்னா இந்த லுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஆமாம். ஸோ இதெல்லாம் வந்து இங்கே நிறைய பேர் வந்து இந்த பிராண்டெல்லாம் பண்றது கிடையாது. ஸோ நாங்கள் இம்போர்ட் பண்ணி இந்த பிராண்டெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சோனி ஏவி ரிசீவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பார்த்துட்டீங்கன்னா யாருமே பண்றது இல்லை. ஸோ நாங்கள் ஒரு ஸ்பெஷலிஸ்டாக, அதாவது தனித்துவமானு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ப்ராடக்ட் வந்து நாங்கள் இதை சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து ஒரு சில பேர் சேல் பண்றாங்க 110 வோல்டேஜில் தான் சேல் பண்றாங்க. ஸோ இது பார்த்துட்டீங்கன்னா டைரக்ட் 230 வோல்டேஜ் தான். இந்த சோனி ரிசீவரை பொறுத்த வரைக்கும் நீங்க யமஹா, மரான்ஸ், டெனான், ஆங்கியோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஒரு தனி கேட்டகரியா எடுத்துக்க முடியும். ஸோ இந்த கேட்டகரியில ஆடியோ பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு சூப்பராக ஹேண்டில் பண்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சோனி சேட்டலைட்ஸும் இந்த டெனாய் சேட்டலைட்டும் இந்தியாவில் அவைலபிள் கிடையாது. ஸோ எங்க கிட்ட மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. சோனியும் டெனாய். இந்த டெனாயை பொறுத்த வரைக்கும் லண்டனோட பிராண்ட் இது உங்களுக்கு வரும். அதாவது யூகே பிராண்டு லண்டன்ல தான் வந்து மேக்ஸிமம் கிடைக்கும். இது வந்து நாங்க நெக்ஸ்ட் வந்து எடுத்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சோனி சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் பார்த்துட்டீங்கன்னா இங்க அவைலபிள் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இதுவுமே இந்தியாவில யாருக்கிட்டையுமே அவைலபிள் கிடையாது, எங்க கிட்ட மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ஸோ இதனுடைய பேட்டர்ன் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கோக்சல் டைப்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளேயே உங்களுக்கு டிரைவர் வந்துடும், டியூட்டர்ஸும் உங்களுக்கு அதுலயே உங்களுக்கு வந்துடும். இதனுடைய வெயிட்டும் பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோ வரும் சிங்கிள் ஸ்பீக்கர்ஸ். ஸோ இந்த மாதிரி ப்ரொஜெக்டர் போகும்போது இந்த மாதிரி ஸ்கிரீன் நீங்க அவைலபிள் பண்ணணும். ஸோ இந்த ஸ்கிரீன் பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் ஃப்ளோர் மவுண்டிங் பண்ணியிருக்கிறோம். ஸோ யூஸ்வலாக வால் மவுண்ட் தான் நிறைய பேர் பண்ணுவாங்க. இது நாங்கள் வந்து ஃப்ளோர் மவுண்டாக நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். THX. ஸோ இது இந்த பிராண்டட் வந்து உங்களுக்கு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியறது உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ஸ்பீக்கர்ஸ் வந்து இதுதான் உங்களுக்கு ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்ஸ் உங்களுக்கு. ஸோ ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்து 2 ஊஃபர் வந்துடும், 2 மிட் ரேஞ்ச், ஒரு டியூட்டர்ஸ் வந்துடும். 15 இயர்ஸ் டீம் ஒர்க். THX சர்டிஃபைட் உங்களுக்கு. THX சர்டிஃபிகேட் இருக்கிற ஸ்பீக்கர்ஸும் வந்து நம்ம வீடுகளுக்கும் போடலாங்களா? இல்ல நான் தியேட்டருக்கு கேள்விப்பட்டேன். தியேட்டருக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ வீட்டுக்கு எதுக்கு இந்த மாதிரி THX சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னா, நம்மள்ட்ட பிராண்ட் நியூக்கு வாரண்டி உண்டு. யூசர் ஐட்டம் வரும்போது எப்படி கொடுக்குறோம்னா, நம்ம வந்து செக் பண்ணி எந்த எல்லா படத்தையும் நம்ம எடுத்துட்டு ஒரு 3 நாள் 4 நாள் ப்ராப்பரா செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ ஆஃப்டர் கஸ்டமருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் எதனா இஷ்யூ இருந்ததுன்னா அதை நம்ம சரி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சப்வூஃபருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இதுவே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? கிடையாது. இதுதான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க சப்வூஃபர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து டவர்ல கொடுக்காது, சப்ல மட்டும் தான் கொடுக்கும். ஸோ அதுக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கேட்டகரி சப்வூஃபர் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த சப்வூஃபர் பார்த்துட்டீங்கன்னா கியூ அக்காஸ்டிக். இது வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ யூஸ்வலா இருக்கிற சப்வூஃபர்லாம் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கேட்டகரியில தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நல்லா இருக்கு. இது வந்து சூட்கேஸ் டைப்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி கேட்டகரிஸ் எல்லாம் உங்களுக்கு. இதுதான் வந்து மெயின் இம்பார்ட்டன்ட். டால்பி அட்மாஸ் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு பார்த்துட்டீங்கன்னா டால்பி அட்மாஸ் தான் நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க. கோடாக்கும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் பார்த்துட்டீங்கன்னா இந்த டால்பி அட்மாஸ் ஸ்பீக்கர்ஸ் தான் அவைலபிளாக நம்மகிட்ட இருக்கு. இந்த கிராஸ் பாக்ஸ் மாதிரி தான் வருங்களா? ஆமா, இது வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. எலிவேஷன் டைப்ல வரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்னை வந்திருக்கோம். ஸோ சென்னையில் பல்லாவரம் அப்படிங்கிற ஒரு ஏரியா தான் இது. இங்கே வந்து ராக் ஆடியோஸுங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி எல்லாமே பிராண்டடான ஸ்பீக்கர்ஸு, புக் செல் ஸ்பீக்கர்ஸு, ஸோ அது போக வந்து ஸ்க்ரீன் தேட்டரும் பண்ணிட்டு இருக்காங்க. லிவிங் ரூம் தேவையான எல்லாமே வந்து செட்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஷாப்புக்கு தான் நமக்கு இன்றைக்கி ரிவ்யூ வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா இந்த சோனி, ஸோ இந்த மாதிரி பிராண்டட் எல்லாமே ஆம்பிளிஃபயர்ஸ், ஏவி ரிசீவர்ஸு, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த செட்டப் பற்றின ஒரு முழு விவரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாப்போடைய ஓனர் இருக்காரு, செந்தில் முருகன் அவருடைய நேமு. ஸோ ராக் ஆடியோஸ் இந்த ஷாப்போட நேம். ஸோ அவர்கிட்ட பற்றின முழு விவரம் நம்ம கேட்கலாம். ஹாய்ண்ணா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நம்ம ஃபீல்டில் எப்படி போயிட்டு இருக்குங்க? ஃபீல்டு ஒர்க் நல்லா தாங்க போயிட்டு இருக்கு. நம்ம பிராண்டட் பண்றதுனால ஃபோக்கஸ் நிறைய போகுது, கஸ்டமர் நிறைய பேர் வராங்க. ஓகேண்ணா. இப்போ பிராண்டட்னாலே வந்து நிறைய தனிப்பட்ட செப்பரேட் கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. ஆமா, அது விரும்பி வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பா. அசம்பிளும் பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு அந்த மாதிரி ஒரு விரும்பிகள் இருப்பாங்க. கண்டிப்பா. ஸோ அதுக்கு இதுக்கு ஏதாவது டிஃபரன்ஸ், சின்ன டிஃபரன்ஸ் ஏதாவது இருக்குங்களா? ஸோ அசம்பிளுக்கும் பிராண்டடுக்கு வரும்போது 2 விதமான டிஃபரன்ஸ் நீங்க சொல்லலாம். ஓகேங்கண்ணா. ஃபர்ஸ்ட் பாத்துட்டீங்கன்னா குவாலிட்டி. ஓகே. ஃபர்ஸ்ட் ரீசன் எதனால அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ நீங்க பிராண்டட் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு டால்பி ஆடியோ, டிடிஎஸ் வந்து கோடாக்கு வந்து லைசன்ஸ் பேசிக்கலி உங்களுக்கு கொடுப்பாங்க. லைசன்ஸ் பேசிக்கா பிராண்டட்ல? ஆமா, பிராண்டட்ல. ஸோ நீங்க ஒரு இன்புட் என்ன கொடுக்குறீங்களோ, ஒரு டால்பி கொடுக்குறீங்கன்னா டால்பியா தான் வெளியில உங்களுக்கு அவுட்புட் போகும். ஓகேண்ணா. பட் நீங்க நான் பிராண்டட் போகும்போது இன்புட் வந்து நீங்க டால்பி எடுத்துக்கும், பட் அவுட்புட் வந்து டால்பியோ டிடிஎஸ் உங்களுக்கு வந்து போகாது. ஆனா வந்து கொடுக்க முடியும்னு சொல்றாங்கன்னா, அது கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. நீங்க ரியாலிட்டிக்கா ஒரு பிராண்டடோ நான் பிராண்டடோ வச்சு கம்பேர் பண்ணும்போது அது உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். கம்பேரிசன் பண்ணும்போது டிஃபரன்ஸ் நிறையவே தெரியும். ஒரு செக்மெண்ட்ல நீங்க ஒரு நான் பிராண்ட் வச்சு யூஸ் பண்ணுங்க, அதே ரூம்ல இன்னொரு பிராண்டட் வச்சு யூஸ் பண்ணுங்க, ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். பிராண்டட்னு வரும்போது கிராஸ் ஒரு ஃப்ரீக்வன்சி எல்லாமே மெயின்டைன் பண்ணுவாங்க. சரிங்க. பட் நான் பிராண்டட்ல அதை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஓகே. எனக்கு வந்து கொடுக்க முடியும்ல, அதுல அசம்பிள்ல கொடுக்க முடியாது. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுக்க முடியாது, ஆனா பண்ணலாம். 100% இல்ல, 10% கூட கொடுக்க முடியாது.
ஓ சரி சரி, இந்த கம்பேரிசன் பண்ணும்போது தெரிஞ்சிருங்க. ஸோ பிராண்டட்ல மட்டும் தான் உங்களால அது வந்து கொடுக்க முடியும். ஓகே, இப்போ இந்த நம்ம ஸ்க்ரீன் வச்சிருக்கீங்க, ஸோ நம்ம காட்டலாம். ஸோ இந்த தேட்டர் செட்டப்புக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பிராண்டட் ஸ்பீக்கர் தான் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆமா, ஒரு ப்ரொஃபஷனலா எனக்கு வந்து ஒரு தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிராண்டட் மட்டும் தான் நீங்க போய் ஆகணும். ஓகேண்ணா, ஓகே. ஸோ இது இப்போ நம்ம கிட்ட என்னெல்லாம் பிராண்ட்ல இருக்கு அப்படிங்கறத வந்து ஒரு டெஃபினேஷன் நீங்க அப்படியே கொடுத்துட்டே வரீங்களா ஸ்டார்டிங்ல இருந்து? நீங்க என்ன மாதிரி செட்டப், ஸோ இந்த மாதிரி செட்டப் லிவிங் ரூம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்க்ரீன் வச்சிருக்கீங்க, ஸோ இந்த மாதிரி செட்டப்ல இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கறத கொஞ்சம் பார்க்கலாங்களா? பார்த்துலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. ஸோ பிராண்டட் சம்பந்தப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே என்ன மாதிரிலாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ சென்னையில பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ வந்து நம்ம இதை பத்தி ஒரு முழு நம்ம பாத்திரலாம். ஸோ மறக்காம நீங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். ஆனால் இப்போ வந்து நம்மளுடைய ஷாப்ல வந்து இந்த ஸ்பீக்கர்ஸ், இந்த ஆம்பிளிஃபை, இந்த ஏவி ரிசீவர்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க. ஸோ இந்த கேட்டகரிஸ்ல வந்து வச்சிருக்கீங்கன்னா இது? ஸோ இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 விதமான கேட்டகரி வரும். ஒன்னு பாத்தீங்கன்னா ஸ்டீரியோ கேட்டகரி பண்றவங்க, அதாவது MP3 சாங்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அந்த கேட்டகரி கேட்கறவங்க ஒரு பேட்டர்ன். இன்னொன்னு பாத்துட்டீங்கன்னா ஹோம் தியேட்டர்ஸ், அதாவது ஒரு ரியாலிட்டிக்கா ஒரு தியேட்டர்ல உட்காந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்களோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரதுக்கான ஒரு பேட்டர்ன் தான் இந்த ஏவி ரிசீவர் ஸ்பீக்கர்ஸ் இது எல்லாமே. ஸோ இதுல கேட்டகரி வைஸ் நீங்க பாத்துட்டீங்கன்னா லோ, மீடியம், ஹை, இந்த விதமான கேட்டகரி இருக்கு. லோ வேரியன்ட் நீங்க பார்க்கும்போது என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஒரு 5.1 பேசிக்கான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 5 சேனல் கேட்கறோம் அப்படின்னா ஒரு 5 ஸ்பீக்கர்ஸ், ஒரு சப்வூஃபர் உங்களுக்கு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் கேட்டகரி பாத்துட்டீங்கன்னா டால்பி அட்மாஸா வந்து இப்ப நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ அந்த டால்பி அட்மாஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7 சேனல் மினிமம் எடுத்துக்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கு அடுத்த கேட்டகரி பார்த்துட்டீங்கன்னா ஆரோ 3D. ஸோ ஆரோ 3D இங்கே நிறைய பேர் கொண்டு வரல. ஸோ அதை நாங்கள் கொண்டு வரதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து இந்த பேசிக் செக்மெண்டோட உங்களுக்கு கேட்டகரி. நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா ஏவி ரிசீவர். ஸோ ஏவி ரிசீவர்ல பார்த்துட்டீங்கன்னா யூஸ்வலாக எல்லாருக்கும் தெரியுற பிராண்டு பார்த்துட்டீங்கன்னா மரான்ஸ், ஆங்க்யோ, டெனான், ஸோ பைனியர், இந்த மாதிரி கேட்டகரி தான் தெரியும். ஸோ இந்த கேட்டகரியில பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பேசிக்கும் இருக்கு, மிட் ரேஞ்சும் இருக்கு, ஹை ரேஞ்சும் இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்த கேட்டகரி பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ப்ரீ ப்ராசஸர்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ரீ ப்ராசஸர் பார்த்துட்டீங்கன்னா தேட்டரிகள் உங்களுக்கு என்ன கான்செப்ட் வருதோ அதை விட மோர் தென் எஃபிஷியன்ஸாக உங்களுக்கு வந்து இந்த கேட்டகரிலாம் உங்களுக்கு வந்துடும். ஸோ ஏவியில் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி பார்த்துட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஏவி கேட்டகரியில் உங்களுக்கு வந்துடும். ஸோ நான் சொன்ன மாதிரி இது உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டீரியோ, அதாவது நீங்கள் 2 டவர் ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு ஸ்டீரியோ கேட்டகரி உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து நீங்கள் மூவி எதுவுமே வாட்ச் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் கேட்டகரி பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஏவி ரிசீவர். ஸோ இந்த மாதிரி ஏவி ரிசீவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டால்பி ஆடியோ, டிடிஎஸ், டால்பி அட்மாஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மல்டி பிராண்டட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்துட்டிங்கன்னா டெனான் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு அடுத்த பார்த்துட்டிங்கன்னா பைனியர் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கீழே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பைனியர். ஸோ அடுத்த கேட்டகரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆங்கியோவில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கியோ பிராண்டட் இது. ஸோ நெக்ஸ்ட் கேட்டகரி உங்களுக்கு வரும்போது ஆங்கியோ, இது உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா யமஹா. ஓகேண்ணா. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பிராண்டட்ல நிறைய கேட்டகரி வைஸ் நிறையவே இருக்கு. இந்த பிராண்டெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா யூஸ்வலா வந்து எல்லாருமே பண்ற ஒரு பிராண்டட் தான். எங்க கிட்ட இனிக்கியோ என்ன இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா சோனி ரிசீவர் நாங்க சொல்லுவோம். ஸோ இந்த சோனி ஏவி ரிசீவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பார்த்துட்டீங்கன்னா யாருமே பண்றது இல்லை. ஸோ நாங்க ஒரு ஸ்பெஷலிஸ்டா, அதாவது தனித்துவமானு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ப்ராடக்ட் வந்து நாங்க இதை சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதுல வந்து ஒரு சில பேர் சேல் பண்றாங்க 110 வோல்டேஜ்ல தான் சேல் பண்றாங்க. ஸோ இது பார்த்துட்டீங்கன்னா டைரக்ட் 230 வோல்டேஜ் தான். இந்த சோனி ரிசீவரை பொறுத்த வரைக்கும் நீங்க யமஹா, மரான்ஸ், டெனான், ஆங்கியோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஒரு தனி கேட்டகரியா எடுத்துக்க முடியும். ஸோ இந்த கேட்டகரியில ஆடியோ பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு சூப்பராக ஹேண்டில் பண்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்துட்டீங்கன்னா இது நாங்கள், அதாவது இது வந்து பிராண்ட் நியூவா நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம், யூஸ்டு ஐட்டமும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேண்ணா. ஸோ இந்த சோனி ரிசீவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் நான் சொன்ன மாதிரி எங்கேயுமே அவைலபிள் கிடையாது. நாங்கள் வந்து 100%. ஆமா 100% இங்கே கிடையாது. நீங்க கூட செக் பண்ணிக்கோங்க. 110 வோல்டேஜ்ல வச்சிருப்பாங்க. ஸோ அதை நான் ஷூரா சொல்றேன். 230 வோல்டேஜ்ல யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம ப்ராடக்ட் பார்த்துட்டீங்கன்னா யூரோப்ல இருந்து இம்போர்ட் பண்ணி தான் நம்ம வந்து இதை எடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேண்ணா. இப்போ அப்ராக்சிமேட்டா ஒரு பிரைஸ் என்ன பிரைஸ்ல நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க? ஸோ இந்த சோனி ரிசீவர் வந்து நாங்கள் ஒரு 45,000 நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகே. இந்த வெறும் இந்த ரிசீவர் மட்டும் தனியா ரிசீவர் மட்டும் ஸ்பீக்கர்ஸ் பேக்கேஜ் அதுவும் நம்மள்ட்ட அது எல்லாமே அடிஷனல். இதை பொறுத்த வரைக்கும் அட்மாஸ்ல உங்களுக்கு வந்து 45,000 ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இதுவே ஒரு 5 சேனல் கேட்குறீங்க அப்படின்னா 22,000 ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகேண்ணா. இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு ரிசீவர் உங்கள்கிட்ட வந்து அவங்க வாங்குறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த ஸ்பீக்கர்ஸ் நீங்களே வந்து ஒரு ஐடியா கொடுப்பீங்களா? கண்டிப்பா இந்த மாதிரி ஸ்பீக்கர் இதுல வந்து டெக்னிக்கல் சப்போர்ட் வந்து நிறைய பேர் யாருமே பண்றது இல்ல. ஸோ எந்த ஏவி ரிசீவருக்கு எந்த ஸ்பீக்கர் போட்டு மேட்ச் பண்ணணும், எந்த ஸ்பீக்கருக்கு எந்த ஏவி ரிசீவர் போட்டு மேட்ச் பண்ணணும், நிறைய டெக்னிக்கல் சப்போர்ட் யாருமே கொடுக்கறது இல்ல. நம்ம சைடு பாத்துட்டீங்கன்னா இந்த ஏவி ரிசீவருக்கு இந்த ஸ்பீக்கர் தான் போட்டு மேட்ச் பண்ணணும், நிறைய நம்ம சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே ஓகே. இது வந்து பத்தி உங்க சேனல்லையும் இந்த வீடியோஸ்லாம் நீங்க பண்ணிட்டு தான் இருக்கீங்க? ஆமா, நம்ம சேனல்ல இது வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவா நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு.
ஓகே. இப்போ உங்க சேனல் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஸோ இதோடைய ஒவ்வொரு விவரங்களும் தெளிவா சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சேனல்ல உள்ள போகும்போது சோனி ஏவியர்ஸ் நீங்க சர்ச் பண்ணாலே இண்டிவிஜுவலா அதுல என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, ஸோ மற்ற பிராண்டோட கம்பேர் பண்ணோமா அதுல என்ன இருக்குங்கிறத நாங்க தெளிவா சொல்லியிருப்போம். ஓகே சூப்பர். இப்போ நெக்ஸ்ட் அடுத்தது வேற இப்போ இது வந்து யமஹா இல்லைங்களா? ஆமா. ஸோ அடுத்த கேட்டகரி பார்த்துட்டீங்கன்னா யமஹா. ஸோ யமஹா இருக்கு நம்மள்ட்ட, பைனியர் இருக்கு, டெனான் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா நம்மளுக்கு ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட பிராண்ட் நியூவும் இருக்கு, யூஸ்டு ஐட்டமும் இருக்கு. ஸோ நம்மள்ட்ட யூஸ்டு ஐட்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப மின் கண்டிஷன்ல தான் இருக்கும். ஸோ ஸ்கிராச்சஸ் டேமேஜஸ் இல்லாமல் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக தான் நாங்கள் கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ப்ராடக்ட்டும் பார்த்துட்டீங்கன்னா லோக்கல் பர்ச்சேஸ் இல்லாமல் முழுக்க முழுக்க யூரோப்ல தான் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அங்கேருந்து கொண்டு வரதுனால ப்ராடக்ட் பார்த்துட்டீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ ஓப்பன் பண்ணால் எந்த கண்டிஷன் இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு ப்ராடக்டே இருக்கும். ஓகே. அப்போ வந்து பக்காவான கண்டிஷன்ல தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆமா ஆமா ஆமா. இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வாங்கினவங்களுக்கு அது தெரியும், சேனல் பார்க்குற எல்லாருக்குமே அது தெரியும். ஓகேண்ணா. ராக் ஆடியோஸ். ஓகே. இப்போ நெக்ஸ்ட் எந்த கேட்டகரிண்ணா இப்போ அடுத்தது? ஸோ நெக்ஸ்ட் கேட்டகரி பார்த்துட்டீங்கன்னா ஏவிரிஸருக்கு அடுத்து வந்து ப்ரீ ப்ராசஸர்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ரீ ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். எதனாலும் பார்த்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் ஒரு ப்ரீ ப்ராசஸர் எடுத்துடணும். ஸோ அதை பவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவர் ஆம்பிளிஃபையர் சூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இந்த பர்ஃபார்மன்ஸை வந்து நீங்கள் அதில் வந்து கேட்டுக்க முடியும். ஸோ யூஸ்வலாக ஒரு ஏவிரிஸரில் ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. பட் இந்த மாதிரி ப்ரீ ப்ராசஸரில் ஸ்பீக்கர் கனெக்ஷன் எதுவுமே இருக்காது. நீங்கள் பவர் ஆம்பிளிஃபையர் ஆட் பண்ணால் மட்டும்தான் அந்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பண்ணுற மாதிரி உங்களுக்கு அதில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்துட்டீங்கன்னா ஏவிரிஸருக்கு அடுத்த கேட்டகரி. ஸோ இது வந்து இங்கே நிறைய பேருக்கு வந்து தெரியாம தான் இருக்கிறாங்க. ஸோ இதை நாங்கள் தெரியப்படுத்தி நாங்கள் காமிக்கிறதுக்காக நாங்கள் டெமோ இதில் இருந்து டெமோக்காக நாங்கள் வச்சிருக்கிறோம். மரான்ஸ் ஏவி ப்ரீ ஆம்பிளிஃபையர். ஆமாம், ப்ரீ ஆம்பிளிஃபையர். ஸோ இந்த ஏவிரிஸ் எல்லாமே வந்து 5.1 கேட்டகரி வரும். ஸோ 5 சேனல் 7 சேனல் அந்த மாதிரி கேட்டகரியில் வரும். ஸோ நம்மகிட்ட எல்லா விதமான ஏவி ரிசீவர் இருக்கு, எல்லா விதமான பிராண்டல் நம்மகிட்ட அவைலபிளாகவே இருக்கு. இது என்ன அழகா இருக்குது. இது எப்படின்னா இது வந்து கெஃபு ஸ்பீக்கர்னு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய கேட்டகரி பார்த்துட்டீங்கன்னா இந்த லுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இங்கே நிறைய பேர் வந்து இந்த பிராண்டெல்லாம் பண்றது கிடையாது. ஸோ நாங்கள் இம்போர்ட் பண்ணி இந்த பிராண்டெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஜஸ்ட் 2 ஸ்பீக்கர்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்களா? ஆமாம், நாங்கள் 2 ஸ்பீக்கர்ஸ் கொடுக்குறோம், 5 ஸ்பீக்கர்ஸ், 7 ஸ்பீக்கர்ஸ் இந்த மாடல்ல. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் கொடுக்குறோம். என்ன பிரைஸ்னா இது? இது பிரைசிங்னு பார்த்துட்டீங்கன்னா இது 5.1 தான் இப்போ நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இதோட பிரைசிங் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 45,000 கிட்ட வந்து. இதோட ஒன் எங்க இருக்கு சப்? இதோட சப் கேட்டகரி உங்களுக்கு இன்னும் வரல, வெயிட்டிங்ல இருக்கு. இதே மாதிரி மாடல் தான், இதே மாடல் தான் உங்களுக்கு வரும். சரி, இம்போர்ட் பண்ணதால வெயிட்டிங்ல இருக்கு. அடுத்து இதெல்லாம் வந்து ஒரு கேட்டகரி. இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேட்டலைட் கேட்டகரியில உங்களுக்கு வந்துரும். இது வந்து எலாக் பிராண்டு. இதெல்லாம் வந்து சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ்ல உங்களுக்கு வந்துரும். ஓகேங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா பாஸ்டன் பிராண்டு. இதெல்லாம் பாக்குறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சின்னதா தான் இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மினிமம் கேட்டகரியில 100 வாட் சப்போர்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. என்ன பிராண்ட் சொன்னீங்கன்னா? அது போஸ்டன். அதோட சிம்பிள் தான் அது. ஆமா, கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேண்ணா. நெக்ஸ்ட் இது சேட்டலைட்ல. நெக்ஸ்ட் சேட்டலைட்ல பாத்துட்டீங்கன்னா இது வந்து மிஷன் பிராண்டட். மிஷன் கேள்வி. அடுத்தது வந்து மோனோ பிரைஸ்ல இருக்கு, நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் ஜாமோ. ஸோ இந்த மாதிரி சேட்டலைட் நிறைய கேட்டகரி இருக்கு. இந்த 2 சேட்டலைட் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா நாங்க சொல்லுவோம். எதனால பாத்துட்டீங்கன்னா இந்த சோனி சேட்டலைட்ஸும் இந்த டெனாய் சேட்டலைட்டும் இந்தியாவில் அவைலபிள் கிடையாது. ஸோ எங்க கிட்ட மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. சோனியும் டெனாய். இந்த டெனாயை பொறுத்த வரைக்கும் லண்டனோட பிராண்ட் இது உங்களுக்கு வரும். அதாவது யூகே பிராண்டு லண்டன்ல தான் வந்து மேக்ஸிமம் கிடைக்கும். இது வந்து நாங்க நெக்ஸ்ட் வந்து எடுத்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி சோனி சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் பாத்துட்டீங்கன்னா இங்க அவைலபிள் கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு யூனிக்கான ப்ராடக்ட் தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, சூப்பர்னா. இப்போ இந்த ரெண்டுமே வந்து ப்ரொடெக்ஷன் இன்னும் இருக்கா இல்ல ஸ்டாப்டா? இது வந்து ஸ்டாப்டு தான். பட் ஆனா இங்க வந்து ஸ்டாப்டு தான். அங்க வந்து என்ன ப்ரொடக்ஷன் கிடையாது, செல்லிங்ல இருக்கிற ப்ராடக்ட் தான் இதெல்லாம். ஓகேண்ணா. இப்போ வந்து இங்க மின் கண்டிஷன், அதாவது இந்த மாதிரி ஸ்டாப்டான மாடல்ஸ் எல்லாம். ஆமா, இத பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. ஆமா, அப்படி புத்தம் புதுசா இருக்கு. ஆமா, எங்க கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம ஸ்டார்டிங் பிரைஸ் என்னன்னா அந்த சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் இல்ல ஸ்டார்டிங் பிரைஸ் அதான் 5.1 சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆமா ஆமா. அது வந்து நம்ம சேட்டலைட்ல வந்து ஒரு 5.1 கேட்டகரி எடுக்கிறீங்கன்னா 15,000 ல இருந்து அவைலபிளா இருக்கு. 15,000 ல இருந்து உங்களுக்கு கொடுக்குறீங்க. இப்போ 5.1 ஸ்பீக்கர்ஸ் பிளஸ் இதுக்கு வந்து ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரோட நீங்க பண்றீங்க அப்படின்னா என்ன பிரைஸ்ல? இல்ல, இதுல வந்து 5.1க்கு நம்ம ஸ்டீரியோ கனெக்ட் பண்ண முடியாது. ஒரு 5.1 ரிசீவர், ஒரு 5.1 ஸ்பீக்கர் எடுத்துட்டீங்கன்னா பேசிக்கா ஒரு 25-26ல இருந்து நம்ம ஸ்டார்டிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அவ்வளவுதான். நார்மலா நம்ம வீட்டு செட்டப் பண்ற மாதிரி. ஆமா, பேசிக்கா. இதுல நீங்க அட்மாஸ் கேட்டகரிக்கு போனீங்கன்னா ஒரு 70-80 அபோவுக்கு மேல போற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓகே, சூப்பர்ண்ணா. இப்போ நம்ம அது கூட சேர்ந்து ஆம்பிளிஃபையர் நம்ம வாங்குறோம்னா அதுக்கு தான் நீங்க வாரண்டி சர்வீஸ் தான் நீங்க கொடுப்பீங்களா? நம்மள்ட்ட பிராண்ட் நியூக்கு வாரண்டி உண்டு. யூசர் ஐட்டம் வரும்போது எப்படி கொடுக்குறோம்னா நம்ம வந்து செக் பண்ணி எந்த எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம எடுத்துட்டு ஒரு 3 நாள் 4 நாள் ப்ராப்பரா செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ ஆஃப்டர் கஸ்டமருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் எதனா இஷ்யூ இருந்ததுன்னா அதை நம்ம சரி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நெக்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி டவர் ஸ்பீக்கர்ஸ் ஸோ இதெல்லாமே வச்சிருக்கீங்க இந்த பாக்ஸ் ஐட்டம். இந்த பாக்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா இந்த ஆமா ஆமா இதுதான் நீங்க இப்ப பார்த்தது. அங்க இருக்கிறதா இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கு. இது வந்து புதுசானா இது வந்து யூஸ்டு தான். ஆனா வந்து ஓபன் பண்ணா உங்களுக்கு புதுசு என்ன இருக்கும் அந்த மாதிரி கண்டிஷன்ல தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அங்க வந்து ஷோரூம்ல இம்போர்ட் அதாவது டிஸ்பிளேக்காக வச்சிருப்பாங்க இந்த ப்ராடக்ட்லாம். ஸோ இங்க வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. பட் அங்க வந்து கிஃப்ட் ஐட்டம் நிறைய கொடுப்பாங்க யூரோப்ல. ஷோரூம்ல டிஸ்பிளேக்காக ஓபன் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த சேட்டலைட்லாம் பாத்துட்டீங்கன்னா இந்தியாவில் அவைலபிளே கிடையாது. ஸோ அர்மன் கார்டன் இதோட மாடல் நம்பர் பாத்துட்டீங்கன்னா SK30W சொல்லுவாங்க. ஆமா இதெல்லாம் வந்து ஒரு பிரீமியம் கேட்டகரியில உங்களுக்கு வரும் இந்த சேட்டலைட்ஸ் எல்லாம். இது பாக்ஸ் மட்டும் பிரிக்க காட்ட முடியுமா எனக்காக? நான் உங்களுக்கு போட்டோ வேணா நான் ஷேர் பண்றேன். சரி ஓகே. அந்த அளவுக்கு பத்திரமா வச்சிருக்கீங்க. ஆமா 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 அல போட்டோ சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இது சப் இது இல்லைங்களா? ஆமா இது சப்வூஃபர் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் இந்த பேட்டர்ன் தான் உங்களுக்கு வரும். ஓகே போட்டோ வேணா நான் போடுறேன் நீங்க வேணா பாருங்க. நெக்ஸ்ட் இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி சேட்டலைட்ஸ். இதுவும் நான் வேற ஏதோ ஐட்டம் நினைச்சேன். இது வந்து இங்க ஃபுல்லா வச்சிருக்கீங்களா? அங்க இருக்கு பாருங்க. 3 தான். 3 பேக்ல 2 அங்க 2 இருக்கு பாத்தீங்க இல்லையா? சோ அது அங்க ஒன்னு சரவுண்ட் இங்க ஒன்னு இருக்கும் பாரு. லெஃப்ட் சைடுல ஒன்னு இருக்கும். உங்க யூஸுக்கே இத நீங்க வச்சிருக்கீங்க. என்னோட தரமானதா இருக்குமே இது. என்னோட யூஸுக்கும் தாண்டி கஸ்டமருக்கு அதாவது டெமோ காமிக்கிறதுக்காக நாங்க வச்சிருக்கிறோம். இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா கெபாஸ் பிராண்ட்னு சொல்லுவாங்க. மேட் இன் பிரான்ஸ் தான் இது. இதுவுமே இந்தியால யாருக்கிட்டயுமே அவைலபிள் கிடையாது. எங்க கிட்ட மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. ஸோ இதனுடைய பேட்டர்ன் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கோக்சல் டைப்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளேயே உங்களுக்கு டிரைவர் வந்துடும். டியூட்டர்ஸும் உங்களுக்கு அதுலயே உங்களுக்கு வந்துடும். இதனுடைய வெயிட்டும் பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோ வரும். சிங்கிள் ஸ்பீக்கர்ஸ். ஸோ பர்ஃபார்மன்ஸும் பாத்துட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. எத்தனை இன்ச் அதுல இருக்குன்னா? 4 இன்ச் டிரைவர்ஸ். 4 இன்ச் டிரைவர் தான் சொல்லுவாங்க அது இல்ல? ஆமா ஆமா. ஸோ இந்த கெபாஸ் பொறுத்த வரைக்கும் நாங்க தான் டீலர்ஷிப் எடுக்கலாம்னு சொல்லி இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுவுமே பாத்துட்டீங்கன்னா இந்தியால எங்கேயுமே கிடைக்கிறதுக்கு அவைலபிள் கிடையாது. எங்ககிட்ட மட்டும் தான் இருக்கு. இது என்ன பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா அது? ஸோ இந்த கெபாஸை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு 30,000 கொடுத்துட்டு இருக்கிறோம். 5.0 சப் வராதுங்களா? சப் அதாவது ஒரு சில பேட்டர்ன் கூட வரும், ஒரு சில பேட்டர்ன் கூட வராது. இதே இதுக்கு நெக்ஸ்ட் மாடல் நாங்க நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அரௌண்ட் ஒரு 60,000 65,000 ஸோ அந்த மாதிரி செக்மெண்ட்டும் நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். இதே கெபாஸ் பிராண்டர்ல. ஓகேண்ணா. இப்போ இதுக்கு வந்து இதை நாங்கள் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்குண்டான ஆம்பிளிஃபையர் நீங்கள் வச்சிருக்கீங்க? ஆமாம் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த ஏவி ரிசீவர் எந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இன்னொரு ப்ராடக்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ஜாமோ THX சர்டிஃபைட் ஸ்பீக்கர்ஸ்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகேண்ணா. THX. ஆமாம் THX. ஸோ இது இந்த பிராண்டட் வந்து உங்களுக்கு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு தெரியறது உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ஸ்பீக்கர்ஸ் வந்து இதுதான் உங்களுக்கு ஃப்ரண்ட் ஸ்பீக்கர்ஸ் உங்களுக்கு. ஸோ ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்து 2 ஊஃபர் வந்துடும், 2 மிட் ரேஞ்சு, ஒரு டியூட்டர்ஸ் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் கஸ்டமருக்கு டெமோ காமிக்கிறதுக்காகவும் நாங்கள் செல்லிங் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம். இது கூட செட் ஸ்பீக்கர்ஸ் தான் இருக்குங்களா? இதை கூட செட் ஸ்பீக்கர்ஸ் அந்த இருக்கு பார்த்தீங்க இல்லையா? ஸோ இது வந்து உங்களுக்கு சென்டர் இந்த மாதிரி தான் டோட்டலா. ஆமா டோட்டலா உங்களுக்கு 7 ஸ்பீக்கருமே இந்த மாதிரி கேட்டகரி தான் உங்களுக்கு வரும். இப்போ சவுண்ட் எஃபெக்ட் பயங்கரமா இருக்கும். ஆமா ஆமா இதோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஐஎன் கேட்டகரியில உங்களுக்கு வரும். இதுல இருந்து நேம்ஸ்ல எல்லாம் இதுல கொடுத்துருக்காங்க. ஆமா இது மெயின் ஸ்பீக்கர். ஆமா மெயின் ஸ்பீக்கர் அதனால உங்களுக்கு அதுல கொடுத்துருக்காங்க. 15 years டீம் ஒர்க். THX சர்டிஃபைட் உங்களுக்கு. இந்த THX சர்டிஃபிகேட் இருக்கிற ஸ்பீக்கர்ஸும் வந்து நம்ம வீடுகளுக்கும் போடலாங்களா? இல்ல நான் தியேட்டருக்கு தான் கேள்விப்பட்டேன். இல்ல தியேட்டருக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ வீட்டுக்கு எதுக்கு இந்த மாதிரி THX சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்னா ப்ராடக்ட் வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால தான் சர்டிஃபிகேட் வாங்கி உங்களுக்கு அதை வந்து லான்ச் பண்றாங்க. ஹோம் யூஸ்க்கும் கொடுக்குறாங்களா? ஆமா கொடுத்துருக்கேன். இப்போ நான் பாத்தீங்கன்னா ஹோம் யூஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா செட்டப் பண்ணி வச்சிருக்கீங்க. லைன் பாத்தீங்கன்னா ஹோம் யூஸ் தான் கொடுத்துருக்கோம். சோ வரவங்க டெமோ காமிக்கிறதுக்கும் இதான் நாங்க காமிச்சிட்டு இருக்கிறோம். ஓகே சூப்பர்ண்ணா. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டவர் கேட்டகரியில உங்களுக்கு வந்துடும். ஓகே. ஸோ ஒரு ஆடியோ சிஸ்டம் எடுக்கிறீங்க அப்படின்னா 3 விதமான கேட்டகரி பிரிக்கலாம். சேட்டலைட்டு, புக் ஷெல்ஃபு, டவர் ஸ்பீக்கர்ஸ். ஸோ இந்த டவர் ஸ்பீக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் இடம் கொஞ்சம் உங்களுக்கு அடைக்கிற மாதிரி இருக்கும், லுக்கும் இருக்கும். ஸோ எனக்கு லுக்கு வேணாம் கேட்டகரி இந்த இதெல்லாம் பிரிச்சுட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் அப்படின்னு பாக்குறவங்களுக்கு சேட்டலைட் டைப் உங்களுக்கு போயிடலாம். ஒரு சில பேர் லுக்கு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கேட்டகரி வரவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டவர் ஸ்பீக்கர் தான் சூஸ் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி பண்ண முடியும். டவர் ஸ்பீக்கர் டோட்டலா 2 ஸ்பீக்கர் தான் வரும் இல்ல மொத்தம் உங்களுக்கு 5.1 எடுத்துட்டீங்கன்னா 2 ஸ்பீக்கர்ஸ், 2 சரவுண்ட், ஒரு சென்டர் உங்களுக்கு வந்துடும். ஆனா டவர்ல வந்து இந்த 2 மட்டும் தான். ஆமா டவர் சைடுல வச்சுக்கிறதுக்கு. ஆமா கொடுக்கிறது. இப்போ இந்த டவர் ஸ்பீக்கரோட இந்த செட் வந்து அப்படியே வந்து என்ன பிரைஸ்ல கொடுத்துட்டு? இது டவர் ஸ்பீக்கர் வந்து நம்மள்ட்ட 25, 28 அதுல இருந்தே நம்மள்ட்ட அவைலபிளாவே இருக்கு. ஒன்லி ஸ்பீக்கர். ஆமா 5 ஸ்பீக்கர்ஸ் மட்டும், சப்வூஃபர் இல்லாம. ஓகேண்ணா. சப்வூஃபர் இல்லாம. ஆமா சப்வூஃபர் நீங்க வரும்போது ரூமுக்கு ஏத்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கணும். சிங்கிள் சப், டபுள் சப், சப்வூஃபர்ல சைஸ் கேட்டகரி இருக்கு. ஸோ நம்ம ரூமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரிச்சு கொடுத்துருவோம். இப்போ சப்வூஃபருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இதுவே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? கிடையாது. இதுதான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க சப்வூஃபர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து டவர்ல கொடுக்காது, சப்ல மட்டும் தான் கொடுக்கும். ஸோ அதுக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கேட்டகரி சப்வூஃபர் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்துட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு 8 inches வரும்.
ஸோ இது வந்து உங்களுக்கு 10 inches வரும். கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 12 inches உங்களுக்கு வரும். ஓகே, போல்க் ஆடியோஸ் எல்லாமே அதுதான். போல்க் ஆடியோ இருக்கு, ஃபோக்கல் இருக்கு, உங்களுக்கு எலாக் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா ஹர்மன் கார்டன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில இருக்கு. இந்த சப்வூஃபர் பார்த்துட்டீங்கன்னா கியோ அக்காஸ்டிக். இது வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ யூஸ்வலாக இருக்கிற சப்வூஃபர்லாம் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கேட்டகரியில தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நல்லா இருக்கு. இது வந்து சூட்கேஸ் டைப்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த மாதிரி கேட்டகரிஸ் எல்லாம் உங்களுக்கு. இது வந்து என்னன்னா இது சும்மா இதெல்லாம் வந்து லைனிங் இன்புட் கொடுக்கறதுக்கு அதுக்கான லைனிங் இந்த இருக்கு இல்லைங்களா? ஆமா. ஓப்பன் பண்ணா உங்களுக்கு லைனிங் உள்ள ஒண்ணுமே தெரியல இல்லைங்களா? அப்படியே சும்மா ஒரு சூட்கேஸ் மாதிரி. ஆமா, ஒரு சூட்கேஸ் மாதிரி எப்படி இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு கேட்டகரியில இதுல வந்துரும். சூப்பர்ண்ணா. ஸோ இதோட ஸ்பீக்கர்ஸ்னு பார்த்துட்டீங்கன்னா நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. என்ன பிராண்ட் சொல்லியிருந்தீங்க? கியூ அக்காஸ்டிக். இது கூட பார்த்துட்டீங்கன்னா இந்த 5 ஸ்பீக்கர் தான் வரும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற சிங்கிளா காமிச்சிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ரீமியம் கேட்டகரியில் வரக்கூடிய சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் தான் இது உங்களுக்கு வரும். ஸோ இதில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5 ஸ்பீக்கர்ஸ் வந்துடும். ப்ளஸ் பார்த்துட்டீங்கன்னா ஒரு சப்வூஃபர் உங்களுக்கு இதில் உங்களுக்கு வர மாதிரி. இதெல்லாம் வயர்லெஸ் வர மாதிரியானா? இல்லை எல்லாமே ஒயர் தாங்க. ஒயர் தான் வரும். ஏவி சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து எல்லாமே ஒயர் தான் வரும். எதுவுமே ஒயர்லெஸ்ஸாக வராது. இது எல்லாமே உங்களுக்கு வால் மவுண்ட் ஆப்ஷன் அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த செட்டப் எப்படி இந்த இதில் ஒயர் போய்? ஆமா, ஒயர் தெரியாது. இதெல்லாம் வால் மவுண்ட், ஃப்ளோரிங் மவுண்ட் என்ன மாதிரி இதில் உங்களுக்கு பண்ணிக்க முடியும். ப்ரொஜெக்டர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னன்னா, உங்களுக்கு ஒரு டிவியை தாண்டி எனக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த மாதிரி ப்ரொஜெக்டர் நீங்க வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ப்ரொஜெக்டர் போகும்போது இந்த மாதிரி ஸ்க்ரீன் நீங்க அவைலபிள் பண்ணணும். ஸோ இந்த ஸ்க்ரீன் பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் ஃப்ளோர் மவுண்டிங் பண்ணியிருக்கிறோம். ஸோ யூஸ்வலாக வால் மவுண்ட் தான் நிறைய பேர் பண்ணுவாங்க. இதை நாங்கள் வந்து ஃப்ளோர் மவுண்டா நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். கஸ்டமருக்கு டெமோ யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமா, உங்களுக்கு உங்க யூஸ்க்கு முழுக்க இங்க இருக்கிறது பார்த்தா டெமோ தான் நிறைய நாங்கள் காமிச்சிட்டு இருக்கிறோம். ஓகேங்க. 4K போட்டு காட்டுறீங்க. ஆமா, 4K வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீ எத்தனை இன்ச் ஸ்க்ரீன் வரைக்கும் நீங்க பண்ணி கொடுப்பீங்க? ஒரு 19 inches ஸ்டார்ட் பண்ணி 300 inches வரைக்கும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஓகே, இதே மாதிரி இந்த ஸ்க்ரீனுக்கும் வந்து நம்ம சஜஸ்ட் பண்ற ஸ்பீக்கர் ரிசீவர் எல்லாமே வந்து இந்த மாதிரி பிராண்டா தான் நீங்க சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்து முழுக்க பிராண்டட் மட்டும் தான். ஓகே, இதுல எந்த விதத்திலயும் ஒரு கேபிள் ஐட்டம் பார்த்துட்டா கூட அது கூட லோக்கல் ஐட்டம் கிடையாது. அதுவுமே பிராண்டட் ஐட்டம் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்க்ரீன் தியேட்டர் நம்ம போகும்போது எஃபெக்ட்லாம் கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்போ வந்துட்டு நீங்க நியூ ப்ராடக்ட் நியூ ஸ்பீக்கர் இருந்தா ஓகேவா, இல்ல ஸ்டாப்டான மாடல்லே வந்து மின்ட் கண்டிஷன் வச்சிருப்பீங்கல்ல? இல்ல, இப்போ இதுல ஒரு கேட்டகரி இருக்கு. இந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பிராண்டட் ஒரு ஸ்பீக்கர் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் நாள் ஆக தான் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாகும். எதனால அப்படி? பிராண்டட் ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் அந்த காயில் டிசைனிங் எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருக்க பர்ஃபார்மன்ஸை விட அந்த நாள் ஆக தான் அந்த காயிலோட தன்மை வந்து உங்களுக்கு செட் ஆகும். அதுக்கப்புறம் தான் பர்ஃபார்மன்ஸே இன்னும் அதிகமா இருக்கும். இதுல ஒரு சில பேர் பார்த்துட்டீங்கன்னா பிராண்ட் நியூ வாங்க மாட்டாங்க, யூசர் ஐட்டம் தான் நிறைய பேர் வாங்குவாங்க. இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க இதனால பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கேட்டகரிங்கிறதுனால. இப்போ இங்க இருக்கிற இது என்ன சவுண்ட் பாரா? ஸோ இது வந்து உங்களுக்கு எமால சவுண்ட் பார் கிடையாது. இது வெறும் ஒரு கேட்டகரி. இது வந்து ஒரு 5.1 உங்களுக்கு வந்துடும். ஸோ இது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எனக்கு இடம் அடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது உங்களுக்கு ஃப்ரண்ட்ல உங்களுக்கு பொசிஷன் பண்ணிடலாம். இது வந்து சரௌண்ட் ஸ்பீக்கர், சரௌண்ட் லெஃப்ட் ரைட் பண்ற மாதிரி உங்களுக்கு இதுல ஆப்ஷன் வந்துடும். இதோட பிரைசிங் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 10,000 நாங்க பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை இன்ச் ரூமுக்கு, எத்தனை அடி ரூமுக்கு வந்து ஒரு 10க்கு 10 ஒரு 10க்கு 12, அதாவது 100 ஸ்கொயர் ஃபீட் 100 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும், நல்லா சூப்பரா இருக்கும் சவுண்ட். நெக்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி மீடியா பிளேயர் செக்மெண்ட் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ ஒரு படம் பாக்குறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து டிஸ்க் மூலியமா படம் பார்ப்பாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு பார்த்துட்டீங்கன்னா ஆன்லைன்ல தான் நிறைய பேர் உங்களுக்கு படம் பாக்குறாங்க. ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க, அமேசான் பிரைம், நெட்ஃபிளிக்ஸ் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நிறைய பேர் டிவில இருந்து தான் பிளே பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டெடிகேட்டட் மீடியா பிளேயர் மூலியமா பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். எதனாலனா இது இண்டிவிஜுவல் உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணுவாங்க, சர்வரும் சரி இதோட மெயின்டெயின் எல்லாமே டோட்டலா இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி ஒரு மீடியா பிளேஸ், அதாவது இது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீமிங் பாக்ஸஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸஸ் எடுத்து நீங்க அது மூலியமா கேட்கும் போது ஆடியோ பர்ஃபார்மன்ஸும் சரி வீடியோ பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுல கேட்டகரி வைஸ் இருக்கு. NVIDIA ஷீல்ட்னு ஒரு பிராண்ட் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாத்துட்டீங்கன்னா ஆப்பிள் டிவி பாக்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மீடியா பிளேயர் கேட்டகரி பாத்துட்டீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் போட்டு படம் பாக்குறாங்க இல்லையா? எனக்கு வந்து ஹார்ட் டிஸ்க்ல நான் கண்டென்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி மீடியா பிளேயர் எடுத்து கனெக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்க முடியும். இது உங்களுக்கு டால்பி அட்மாஸ், ஸோ RF எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். 4Kலையும் பாஸ் பண்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செக்மெண்ட்டும் பாத்துட்டீங்கன்னா பிராண்ட் நியூவும் பண்றோம், யூசர் ஐட்டமும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க எனக்கு கம்மி பட்ஜெட்ல பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மினிமம் பட்ஜெட்ல என்ன பர்ஃபார்மன்ஸ் நாங்க கொடுக்க முடியும் தான் கொடுத்து நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இதை தாண்டி நாங்க இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம், கேலிபிரேஷன் டியூனிங் இந்த மாதிரி விஷயமும் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ யூஸ்வலா ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் சேல் பண்ணிடுவாங்க. பட் டெக்னிக்கலா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் செல் பண்றவங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அதை பண்ண தெரிஞ்சவங்களுக்கு கேலிபிரேஷன் டியூனிங் அதெல்லாம் பண்ண தெரியறது கிடையாது. ஸோ நம்ம சைடு பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி சப்போர்ட், டெக்னிக்கல் சப்போர்ட் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஸோ இதெல்லாம் வந்து டவர் ஸ்பீக்கர்ஸ் பிராண்ட் நியூவா நாங்க வச்சிருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா 2 டவர் மேல தூக்கி வச்சனால உங்களுக்கு அந்த ஹைட் தெரியுது. ஸோ இந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்து பிராண்ட் நியூ, எதுவுமே இங்க உள்ளது யூஸ்ட் ஐட்டம் கிடையாது. ஸோ பிராண்ட் நியூவா நாங்க பிரிச்சு வைக்கிறதுனால இந்த இடத்துல நாங்க பிளேஸ்மெண்ட் பண்ணி காமிச்சிருக்கிறோம். இது பாத்துட்டீங்கன்னா போல்க் ஆடியோ அப்படிங்கிற ஒரு பிராண்டட் தான். ஸோ இந்த பிராண்டட் பாத்துட்டீங்கன்னா ஃபைன் ஆடியோன்னு சொல்லுவாங்க. இது மேட் இன் யூகே உங்களுக்கு வரும். மேட் இன் யூகே பிராண்ட் உங்களுக்கு வரும். இது பாத்தீங்கன்னா எல்டாக்ஸ் பிராண்ட். இது வந்து மேட் இன் பிரான்ஸ் உங்களுக்கு வரும். ஓகே. இந்த ஸ்பீக்கர் செட் அப்படியே எத்தனை இருக்கும் இதுல பாத்தீங்கன்னா ஒரு சென்டர் வரும், 2 டவர் உங்களுக்கு வந்துரும். டவர் வந்துரும். இந்த செக்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா 2 டவர்ஸ் உங்களுக்கு வந்துரும். இது கூட காம்பினேஷன் சரவுண்ட் சென்டர் எல்லாமே உங்களுக்கு. இதுதான் வந்து மெயின் இம்பார்ட்டன்ட். டால்பி அட்மாஸ் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு பாத்துட்டீங்கன்னா டால்பி அட்மாஸ் தான் நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க. கோடாக்கும் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் பார்த்துட்டுனா இந்த டால்பி அட்மாஸ் ஸ்பீக்கர்ஸ் தான் அவைலபிளாக நம்மகிட்ட இருக்கு. இந்த கிராஸ் பாக்ஸ் மாதிரி தான் வருங்களா? ஆமாம், இது வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எலிவேஷன் டைப்பில் வரும். இது வந்து நம்மளுக்கு பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணிக்க முடியும். ஓஹோ, அதிலே போட்டாங்க டால்பி அட்மாஸ். ஆமாம், அதிலே உங்களுக்கு போட்டுட்டாங்க இல்லையா? ஸோ அடுத்து இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மிஷன் கியூப்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து மிஷன் பிராண்டடு. இதெல்லாம் வந்து சேட்டலைட் ஸ்பீக்கரில் பிராண்ட் நியூவாக நாங்கள் வச்சிருக்கிறோம். ஸோ அடுத்தது இதெல்லாம் வந்து டவர் ஸ்பீக்கர்ஸ், ஃபைனல் டவர் ஸ்பீக்கர்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. ஸோ கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன். நீங்கள் கேட்டீங்க இல்லையா ஸ்க்ரீனும் பண்ணுறீங்களான்னு கேட்டீங்க இல்லையா? ஸோ இது பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீன் பாக்ஸ் இது. ஓகே. எத்தனை இன்ச்சுனா இது? இது வந்து 100 இன்ச்சஸ் வரும் உங்களுக்கு. 100 இன்ச்சஸ். நீங்கள் 300 இன்ச் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க? பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, சூப்பர். இப்போ அதுக்கு பேக் சைடு ஸ்க்ரீன் தான். ஆமாம், இது வந்து ஓல்டு ஸ்க்ரீன். நம்ம யூசர் ஐட்டம் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? ஆமாம். ஸோ கஸ்டமருக்கு வந்து ஓல்டு எதனா கேட்டாங்கன்னா இந்த ஸ்க்ரீன் நம்ம கொடுத்துருவோம். ஓகே. எல்லாமே ரெடியாக வச்சிருப்பீங்க? எல்லாமே நம்மள்ட்ட கையில் அவைலபிளாக இருக்கு. கேட்ட உடனே லேட்லாம் பண்ணாமல் டக்குன்னு இன்ஸ்டன்ட்டாக எல்லாமே நம்ம பண்ணுவோம். இது பாத்தீங்கன்னா போல்க் ஆடியோ ஸ்பீக்கர்ஸ். இது வந்து சரவுண்ட் ஸ்பீக்கர் உங்களுக்கு வந்துரும். இது வந்து அடிஷனல் எனக்கு 2 ஸ்பீக்கர் மட்டும் வேணும்னு கேக்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பிரிச்சு கொடுத்துடலாம். ஓகே ஓகே. இப்போ இது ஒரு சப்போ நம்மள்ட்ட இருக்கு. ஆமா ஆமா, இதுக்கு வந்து சப்ரேட் நம்ம தனியா கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க உள்ள பார்த்தோமா அதுல தான் நம்ம கொடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இது வந்து அக்வாஸ்டிக் சவுண்ட் ப்ரூஃப். இது வந்து ஒரு கஸ்டமருக்கு சாம்பிள் காமிக்கிறதுக்காக வச்சிருக்கிறோம். ஸோ எனக்கு ஒரு அக்வாஸ்டிக் ட்ரீட்மெண்டோட வேணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஒரு சாம்பிள் காமிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பேட்டர்ன் நாங்கள் வச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா விண்டோவை கவர் பண்றதுக்காக நாங்க எடுத்திருக்கிறோம். இது கஸ்டமருக்கு பார்த்தா புரிஞ்சிடும் எந்த மாதிரி அக்வாஸ்டிக், எந்த மாதிரி கிளாத் பண்றாங்க, எந்த மாதிரி மெட்டீரியல் பண்றாங்கன்னு இதை பார்க்கும் போதே வந்து அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். இந்த அக்வாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் சவுண்ட் வந்து வெளியிலயும் போகக்கூடாது, உள்ளேயும் வரக்கூடாதுன்னு ஒரு கேட்டகரியில செலக்ட் பண்ண முடியும். என்ன ஒரு விஷயம் பாத்துட்டீங்கன்னா ஹை ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க. அதை டியூட்டர்ஸ், பேஸ் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எனக்கு ரூம்ல கரெக்டா கேட்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி அக்வாஸ்டிக்கை போய் எடுத்துக்க முடியும். ஓகே, சூப்பர். இப்போ எவ்வளவு பெரிய ரூமா இருந்தாலும் பண்ணிக்கலாம்? எவ்வளவு பெரிய ரூமா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இது ஸ்டார்டிங் பேஸ் பிரைஸ் என்ன மாதிரி பண்ணிட்டு? இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 3000 வரும் ஒரு பேனல் உங்களுக்கு. ஓகே ஓகே. ஸோ இது வந்து நீங்க பாட்டா ஒரு ரூம்ல வந்து பாட்டா பிரிச்சுக்க முடியும். ஸோ அப்படி இல்லைன்னா ஃபுல்லாவே ரூம் ஃபுல்லாவே லிவ் பண்ணி கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்து நாங்க பண்ணி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு வந்துடும். இன்னைக்கு இருக்கிற கரண்ட் டெக்னாலஜி பார்த்துட்டீங்கன்னா ஒரு 5.1 தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ 5.1 தாண்டி 7 சேனல் சொல்லுவாங்க, 9 சேனல், 11, 13 இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்கு. இதுல வந்து நிறைய பேருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, கேள்விப்பட்டிருக்கேன், பட் ட்ராக் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் தெரியலன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா தனியா ஒரு டெமோ ரூமே நாங்க உங்க இதுல வந்து போட்டிருக்கிறோம். இந்த டெமோ ரூம்ல பாத்துட்டீங்கன்னா ஒரு 5.1 சேனல் வரவங்களுக்கும் நாங்க காமிச்சிருவோம், அட்மாஸ் கேட்கறவங்களுக்கும் நாங்க காமிச்சிருவோம், பிரீமியம் செக்மெண்ட் கேட்கறாங்க இல்லையா, சோ அவங்களுக்குமே இந்த ரூம்ல வந்து நாங்க எந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஒரு டால்பி அட்மாஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்குங்கிறத நாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ யூஸ்வலா வந்து இந்த மாதிரி டெமோ ரூம் வந்து நிறைய பேர் வச்சிருக்கிறது இல்லை. ஸோ யூஸ்வலா ஒரு ஆம்பை கனெக்ட் பண்ணி கொடுத்து அமைச்சிருவாங்க. நம்ம வந்து டெடிகேட்டடா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு டெமோ நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ மினிமம் லோ ரேஞ்சில் கேட்கறவங்களுக்கும் ஒரு டெமோ அவைலபிளா இருக்கு, ஹை ரேஞ்சு கேட்ட வரவங்களுக்கும் ஒரு டெமோ அவைலபிளா இருக்கு, ப்ரொஜெக்டர் கேட்கறவங்களுக்கும் நாங்கள் டெமோ வச்சிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான டெமோ நம்மகிட்ட அவைலபிளாகவே இருக்கு. ஓகே, சூப்பர்ண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். ஸோ வந்து நம்ம ராக் ஆடியோஸ் செந்தில் முருகன் அண்ணன்கிட்ட என்ன இந்த ஷாப்பில் வந்து எந்தெந்த மாதிரி பொருளை வச்சு சேல்ஸ் பண்ணிருக்காங்க, என்னென்ன பிராண்டில் இருக்குது, ஸோ அப்படிங்கிற டோட்டல் டெஃபினேஷன் நம்ம கொடுத்துட்டாங்க. கஸ்டமர் வாங்க வராங்க அப்படின்னா ஸோ வந்து நம்ம டெமோ ரூமும் செட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து டெமோவும் நம்ம காட்டிடுவோம். சர்வீஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் நம்ம டோட்டலாக இங்கே எல்லாம் முடிஞ்சு இல்லைங்களா? ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ ப்ராடக்ட்டுக்கு அடுத்து பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் எங்கள் சைட்லேருந்து டெக்னிக்கல் சப்போர்ட் நிறைய கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஆல் ஓவர் இந்தியா, ஸோ எல்லா ஊர்லேயுமே கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, கோவா வரைக்கும் நம்மள்ட்ட கஸ்டமர் இருக்கிறாங்க. ஸோ டெக்னிக்கல் சப்போர்ட்டை கொடுக்கறதுனால நிறைய பேர் நம்மள்ட்ட வராங்க. டெமோவுமே பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி டெமோ வந்து நிறைய இடத்துல இருக்கிறது இல்லை. ஸோ நம்ம டெடிக்கேட்டடாக சேனல் பை சேனலாக தான் நாங்கள் டெமோ காமிச்சிட்டு இருக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கும் அது தெரியும். ப்ராடக்ட்டும் பார்த்துட்டிங்கன்னா எல்லா விதமான ப்ராடக்ட் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஏவி ரிசீவர், ஸ்பீக்கர்ஸ் எந்த மாதிரி பிராண்டடும் பிராண்டையும் பண்ணுறோம், யூசர் ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா ரூம் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அதை டெமோ ரூம்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு அக்வாஸ்டிக் ட்ரீட்மெண்ட் ரூமில் எந்த விதமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணது,
நார்மல் ரூம்ல எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படிங்கிற ஒரு கேட்டகரி தான் நெக்ஸ்ட் நாங்க ஸ்டார்ட் பண்றோம். அடுத்து பாத்துட்டீங்கன்னா இப்போ ஒரு கரண்ட்ல டென்டர் இருக்குது RO3D, அதாவது டால்பி அட்மாஸ் தான் அவைலபிள் இருக்கு. RO3D கேட்டகரிக்கு நாங்க வந்து மூவ்மெண்ட் ஆகி நெக்ஸ்ட் ஸ்டெப் போலான்னு இருக்கிறோம். ஸோ அது நெக்ஸ்ட் வீடியோ நீங்க பார்க்கும்போது தெரியும் RO3D எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, ஸோ எந்த அளவுக்கு பிளேஸ்மெண்ட் பண்ணிருக்கோங்கிறது பார்த்தா உங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஓகே, RO3D இப்போ கொண்டு வர போறீங்க. ஆமா ஆமா ஆமா. நெக்ஸ்ட் நம்ம அதையும் நம்ம இங்க ஆமா, அது நீங்க இந்த சேனல் நீங்க பாத்துக்கலாம். ஸோ எந்த மாதிரி நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. நான் இந்த பிராண்டட் ஐட்டம்ல வந்து நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற சேனல் ராக் ஆடியோஸ். ஸோ அந்த சேனல் செக் பண்ணி பாருங்க, லிங்க்கும் நான் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. பாய்.